ஹலோ காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டில் இருந்து டோன் 350 அப்படின்ற ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான் நம்ம இன்னைக்கு வந்து வாங்கியிருக்கோம். இதை அன்பாக்சிங் பண்ணி ஸோ இதோட வந்து சவுண்ட் குவாலிட்டி, கேரிங் குவாலிட்டி எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதை வந்து நம்ம இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடி பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்ட்ரிக் டிசைன் கொடுத்துருக்காங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா IP-X7 வாட்டர் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் பார்த்தீங்கன்னா 10 வாட்ஸ் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. ஸோ இம்ப்ரெசிவ் சவுண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அது நம்ம ஆன் பண்ணி யூஸ் பண்ணும்போது தான் தெரியும். ஸோ பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெட் கலர். இது வந்து 3 கலரில் வேரியன்ட் இருக்குது. இது வந்து ப்ளூ, பிளாக், ரெட் கலரில் இருக்குது. நம்ம வாங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்பீக்கரை நம்ம இதே போல் இன்னொரு ஸ்பீக்கரை வச்சு நம்ம கனெக்ட் பண்ணி இதை ஸ்டீரியோ ஸ்பீக்கராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட டோட்டல் ப்ளே டைம் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 12 ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளூடூத்தில் மெமரி கார்டு கேபிள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக்சஸ் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ அன்பாக்சிங் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு ஹோல்ஸ் போட்டு ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாக்ஸை நம்ம எடுத்து பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு வாரண்டி ரெஜிஸ்டர் கார்டு இருக்குது. இதை வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஒரு போட் ஸ்டிக்கர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்க்யூ சொல்லி ஒரு க்ரீட்டிங் கார்டு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ராடக்ட் எல்லாமே சேர்த்து கொடுத்துருக்காங்க இந்த இதில் பார்த்தீங்கன்னா. ஸோ இது எல்லாமே நமக்கு தேவையில்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடலோட கலர் என்னென்ன கலர் இருக்குது, இதோட ஃபீச்சர்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட மேனுவல் புக்கு. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒயர்லெஸ் ப்ளூடூத் ஸ்பீக்கர். ப்ளூடூத் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 5.0 இருக்குது. ஒர்க்கிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் வரைக்கும் ஒர்க் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஸ்பீக்கர் சைஸ் பார்த்தீங்கன்னா 1.96 இன்ச் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்புட் வோல்டேஜ், இதை சார்ஜ் பண்ணுறதுக்கான வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் 2 ஆம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவுட்புட் பவர் பார்த்தீங்கன்னா 10 வாட்ஸ் அவுட்புட் பவர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பீக்கர் இருக்குது 5 வாட்ஸில். ரெண்டுமே சேர்த்து 10 வாட்ஸ் அவுட்புட் நமக்கு கொடுக்கும். ப்ளே டைம் பார்த்தீங்கன்னா 12 ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. டாக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா 32 ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம ஃபோன் பேசணும் அப்படின்னா 32 ஹவர்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் டைம் பார்த்தீங்கன்னா 1.5 ஹவர்லேருந்து 2 ஹவர் வரைக்கும் இது சார்ஜிங் டைம் எடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதோட பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2200 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இது ஓரம் வச்சிருவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்ஸ் கேபிள் பார்த்தீங்கன்னா நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் சார்ஜ் கேபிள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் பாயிண்ட் ஒன்று இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா டைப் சி கொடுத்துருக்கலாம். இவங்க வந்து டைப் பி கொடுத்தது ரொம்ப ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். ஏன்னா இப்போ நம்ம யூஸ் பண்ணுற எல்லா மொபைலுமே பார்த்தீங்கன்னா டைப் சி சார்ஜிங் தான் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து டைப் பி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். ஸோ டைப் சி கொடுத்தது ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இந்த நம்ம கேபிள் இந்த பத்திரமா வச்சுக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா டைப் சி கொடுத்துருந்தாங்கன்னா நம்மளுடைய மொபைல் சார்ஜிங்கே போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அடிஷனலாக நம்ம கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது ஒரு மைனஸ் பாயிண்ட். ஸோ அதை கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் தான் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ள எதுவுமே இல்லை. ஒரு நல்ல ஸ்பான்ச்சில் டேமேஜ் ஆகாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம இது எல்லாமே ஓரம் வச்சிருவோம். நம்ம அடுத்தது ஸ்பீக்கர் ஓப்பன் பண்ணுவோம். ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கவரில் போட்டு நமக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஸ்டோனுன்றது நல்ல இதுதான் போல். ஏன்னா வெயிட் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வாட்டர் ரெசிஸ்டன்ட் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பவர் ஆன் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ளஸ் மைனஸ் வால்யூம் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் அப்புறம் பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ப்ரீவியஸ் பண்ணுறதுக்காகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பாஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு 4 இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. 4 இண்டிகேட்டர் எதுக்கு அப்படின்னா இது வந்து சார்ஜிங் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 4 இண்டிகேட்டர் வந்து இண்டிகேட் ஆகும்போது 100% சொல்லிடலாம். ஸோ 3 இண்டிகேட்டர் ஆகும்போது 75%, அது போல் 25 நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். இது இங்கே இருக்கிற இண்டிகேட்டர் எதுக்குன்னா நம்ம பவர் ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இண்டிகேட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரி பண்ணுறதுக்கான ஒரு கயிறு கொடுத்துருக்காங்க. நம்ம இதை வந்து நம்ம அழகாக இப்படி கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே போட்டுன்னு ஒரு சிம்பிள் போட்டு இது உள்ள பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆக்ஸ் கேபிள் கனெக்ட் பண்ணுறதுக்கும் மெமரி கார்டு போடுறதுக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் கனெக்ட் பண்ணுறதுக்கும் பக்கத்தில் ஒரு இண்டிகேட்டர் சார்ஜிங் கனெக்ட் பண்ணும்போது ஒரு இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் அதிகமாக இருக்கும்போது இது வந்து வைப்ரேட் ஆகும். ஸோ அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். நம்ம இப்போ இதை ஆன் பண்ணி செக் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 சைடுமே அந்த இது கொடுத்துருக்காங்க. பட் இந்த இடத்துல எந்த ஸ்பீக்கருமே கிடையாது. இங்கே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது, இங்கே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. ஸோ ரெண்டு சைடுமே 2 ஸ்பீக்கர் இருக்குது. ஸோ இது மேலே கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேஸ் எஃபெக்ட்காக இது சும்மா ஒரு மற்றபடி பார்த்தீங்கன்னா பேருக்கு ஏற்ற மாதிரியே நல்லா ஸ்டோன் மாதிரி தான் இருக்குது. நல்லா வெயிட்டாக சாலிடாக இருக்குது. ஸோ இதை வந்து ஆன் பண்ணி இதோட அவுட்புட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஆன் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா வந்து 4 மோட் சேஞ்ச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பவர் பட்டன் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஒரு மோட் சேஞ்ச் பண்ணோன்னா இது வந்து மெமரி கார்டில் இருக்கிற பாட்டுக்கு போயிடும். ஸோ அடுத்தது சேஞ்ச் பண்ணோன்னா மொபைலில் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனுக்கு வந்துடும். இப்போ நம்ம வந்து இதில் வந்து 4 இது இருக்குது, 4 இண்டிகேட் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 100% சார்ஜ் இருக்குது. இப்போ வந்து நம்ம இதை கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணிவிட்டு இதோட சவுண்ட் குவாலிட்டி இது பார்த்தீங்கன்னா இது ப்ளூடூத்தில் என்னென்னு காட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் 315 தான் காட்டும். ஸோ நம்ம வந்து பேர் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பேர் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து ஒரு பாட்டு வச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம இப்போ வந்து அவுட்டரில் இருக்கோம். ஸோ அவுட்டரில் இருக்கும்போது இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இதோட சவுண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நல்ல லவுடாக இருக்குது. பேஸ் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப லவுடாக இருக்குது. பேஸுமே பார்த்தீங்கன்னா பேஸ் லவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த ஸ்பீக்கர் இந்த மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இதை வந்து உங்களுக்கு வாங்கிக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்குது. ஆனால் நீங்கள் இதை ஆஃபர் வரும்போது நீங்கள் வாங்கினீங்கன்னு வச்சுக்கலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 1400 அந்த ரேஞ்சில் இருக்குது. ஆஃபரோட வாங்கினீங்கன்னா ஒரு 1200 1100 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். ஸோ 1000 கூட போக வாய்ப்பு இருக்குது. நான் பார்த்துருக்கேன். ஸோ பட் இது நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ நான் 2 இண்டிகேட்டர் சொன்னேன். இந்த 2 இண்டிகேட்டர் உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். லைட் எரியும் போது தான் உங்களுக்கு 2 இண்டிகேட் ஆகும் தெரியும். இது யாருக்கெல்லாம் சூட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ பேக்லலாம் எடுத்துகிட்டு போவீங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை எடுத்துகிட்டு போகலாம். ஸோ பாக்கெட்டில் எடுத்துகிட்டு போகணுன்னா இது கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேக்கில் எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. நான் இப்போ பிடிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஒரு டீ கப்பு விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம பேக்கில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் எடுத்துகிட்டு போகலாம். கையில் எடுத்துகிட்டு போகிறதா கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் வேணும்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ பட் சவுண்ட் குவாலிட்டி அப்படின்னும் போது இது வந்து நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்பீக்கர் பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த ஸ்பீக்கரை வாங்கிக்கோங்க. தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வீடியோ பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திப்போம். அது வரைக்கும் டாட்டா பாய் பாய்.